இருமல் சளியை போக்க உங்களுக்கு நான் இப்போ ஒரு மருந்து சொல்ல போகிறேன். தேவையான பொருட்கள்: சீரகம், மிளகு, மல்லி, சிறிது துளசி, கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி இல்லைன்னா ஓமவள்ளி எடுத்துக்கலாம். கடாயை எடுத்துக்கணும். அதில் சிறிது மிளகு போடணும், கொஞ்சம் சீரகம் போடணும், சிறிது மல்லி போடணும். நல்லா வறுத்துக்கணும். இது நல்லா வறுத்து நல்ல வாசனை வரும். நல்ல வாசனை வந்தோடனே ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து, அந்த வறுத்தோடனே ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அதில் ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிடணும். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த லைட் எல்லோ கலரில் வந்தோடனே இந்த ஓமவல்லி கற்பூரவல்லின்னு சொல்லுவோம்ல, இது அப்படியே 5 இலையை கிள்ளி அதில் போட்டணும். அப்புறம் சிறிது துளசியையும் அதில் அப்படி போடணும். போட்டு நல்லா பழையபடியும் என்ன செய்யணும், 5 நிமிஷம் நல்லா வற்ற விடணும். சுண்டை வற்றின பிறகு இது நமக்கு வந்து சும்மாவும் குடிக்கலாம், இல்லைன்னா வேணும்னா சர்க்கரையும் போட்டு ஆற்றி குடித்தோம்னா 3 வேளை, ஒரு நாளைக்கு 3 வேளை 3 நாளைக்கு குடித்தோம்னா வறட்டு இருமல், சளி, நெஞ்சு சளி எதுவுமே எல்லாமே போயிடும். எடுத்தாச்சு. இப்போ சிறிது இதில் வந்து சர்க்கரை 2 ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கிக்கிட்டு, சூடு லைட்டு சூடாக இருக்கும்போது, இப்போ ரொம்ப அதிகமாக சூடாக இருக்குது, லைட்டு சூடாக இருக்குன்னே இதை குடித்து பாருங்கள். நல்லது, உடலுக்கு நல்லது. சளி இருமெல்லாம் சீக்கிரமாக விரைவாக குணமாயிடும்.